வணக்கம் நண்பர்களே, பிஆர்ஆஸ் ஆண்டாள் ஆன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோன்னா மயில். இந்த மயில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆன்டிக் பீஸ். இது வந்து தேக்கினால் செய்யப்பட்டிருக்கு. இந்த மயிலோட கழுத்து தோகை பகுதி பார்த்திங்கன்னா கத்தி போன்ற டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கத்தியுமே நம்ம வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த கலைப்பொருள் வந்து உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.